காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். Hi friends, welcome to Alli'sDarbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திங்கள் செவ்வாய் 2 நாளும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. ஸோ அதுக்கு ஏதாவது நம்ம ஒன்று பிரசாதம் பண்ணணும் இல்லையா? பொதுவாக அம்மனுக்கு அரிசி, பருப்பு, தேங்காய், இதில் சக்கரை பொங்கல், பாயசம் இதெல்லாம் பண்ணுறது தான் விசேஷம். இப்போ இன்றைக்கி நான் பச்சரிசி, பாசி பருப்பு, தேங்காய் இது எல்லாத்தையும் கலந்து ஒரு பருப்பு பாயசங்க. அரிசி, தேங்காய், பருப்பு பாயசம் வெல்லத்தில் செய்ய போகிறேங்க. நான் அதை தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். எல்லாருக்கும் என்னுடைய மனம் உளம் நிறைந்த நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். இந்த மெஷரிங் கப்புங்க 1/4 கப்பு. இதால் 1 கப்பு பச்சரிசி, 1 கப்பு பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் நல்லா ப்ரௌன் கலராக வறுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/2 கப்பு தேங்காயை நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, திராட்சையை வறுத்துட்டு அந்த நெய்யிலே இந்த தேங்காயை வறுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பும் அரிசியும் அரைக்கும்போது இந்த தேங்காயும் ஒரு 1/4 கப்பு சேர்த்து அரைச்சி ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கேங்க. இதுலேருந்து 1 டம்ளர் தண்ணியை எடுத்து வச்சுட்டு மிச்ச தண்ணி கொதித்ததும் இந்த அரிசி, தேங்காய் இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் கொரன்னு அரைச்சி இந்த கொதிக்கிற வெந்நீரில் கரைச்சி விட்டு தீயை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடணுங்க. நான் அதை காட்டுறேன் அடுத்தது. இந்த 3 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சோம் இல்லையா, அதுலேருந்து இப்போ நான் 1 டம்ளர் தண்ணி எடுத்து இதில் ஊற்றி நல்லா இதை கரைச்சி வச்சுருக்கேங்க. ஸோ இப்போ இந்த 3 டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி இருக்குது இல்லையா, இதில் கூட இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணியை எடுத்து வச்சுட்டு மிச்ச தண்ணியில் இந்த கரைச்சி வச்சுருக்கிற இந்த அரிசி, பருப்பு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும், கொதித்து நல்லா வேகட்டும். ஓகே, தீயை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அது பாட்டுக்கு நல்லா வேகட்டும். இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும், பட் பாயசம் வச்சதுக்கப்புறம் நல்லா இறுகிடுங்க. ஓகே, இப்போ பாருங்க, இது நல்லா வெந்துருச்சு இந்த அரிசி பருப்பும். இப்போ இதுக்கு நான் ஒரு 1/2 கப்பு வரைக்குங்க வெல்லத்தை டைரெக்டாகவே நான் சேர்த்துட்டேன். எங்கள் வெல்லம் சுத்தமாக இருந்தது, அதனால் நான் வெல்லத்தை டைரெக்டாகவே சேர்த்துட்டேங்க. இப்போ இனிமேல் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வெல்லம் கரையிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுவோங்க. ஓகே, இப்போ பாருங்க, பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும், நேரம் ஆக ஆக நல்லா இறுகிடுங்க. இப்போ இதில் நான் ஒரு 1/4 கப்பு தேங்காயை வறுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை இதோட ஆட் பண்ணிட்டேன். முந்திரி பருப்பு, திராட்சையும் நான் ஆட் பண்ணிட்டேங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில்ங்க உங்களுக்கு மில்க் மேடு ஆட் பண்ண விருப்பம் இருந்ததுன்னா ஒரு 1/4 கப்பு அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இதில் பால் ஒரு 1/4 கப்பு சேர்த்துருக்கேன். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும். அதோட போதும்னா நிறுத்திக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணணும் பாயசத்தை அப்படின்னு நினச்சிங்கன்னா மில்க் மேடும் ஆட் பண்ணலாங்க. மில்க் மேடு ஆட் பண்ணுறது ஆப்ஷனல் தான். ஸோ பாயசம், அரிசி, தேங்காய், பருப்பு பாயசம் ரெடிங்க.
இதில் ஒரு செவ்வாய் வெள்ளியில் சுவாமிக்கு ஏதாவது ஒன்று நைவேத்தியம் பண்ணணுன்னா கூட இந்த அரிசி தேங்காய் பாயசம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாங்க, சாரி படைக்கலாங்க. ஏன்னா சுவாமிக்கு வந்து பத்து இல்லாமல் செய்யணுங்கும்பொழுது உங்களுக்கு வந்து அரிசி பருப்பு தேங்காய் இதெல்லாம் தாங்க ரொம்ப விசேஷம், முக்கியமானதும் கூட. நம்ம சேமியா ஜவ்வரிசி பாயசம்லாம் வச்சு படைக்கிறத விட இந்த மாதிரி 4 கிழமை விரதம், வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், சுவாமிக்கு ஒரு படையல் படைக்கணும் அப்படிங்கும்பொழுது இந்த மாதிரி அரிசி தேங்காய் பாசிப்பருப்பு இதில் செய்கிற பாயசம் ரொம்ப விசேஷம், சுவாமிக்கும் ரொம்ப பிடிக்குங்க. ஓகே, இது நான் எல்லாம் கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு பவுலில் வச்சு உங்களுக்கு நான் சர்வ் பண்ணி காட்டுறேங்க நான். ஓகே, என்னங்க நல்ல அருமையான தேங்காய் பாசிப்பருப்பு அரிசி பாயசங்க, சூப்பராக இருக்குங்க, நல்ல செம்ம டேஸ்ட்டாக. வைக்கும்போது பாயசம் எவ்வளோ தண்ணியாக இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இது இன்னும் நேரம் ஆக ஆக இன்னும் சாயந்தரம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகிடுங்க. அதனால் பாயசம் வந்து ஃபைனலாக பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும், அதுக்காக பயப்படாதீங்க. நேரம் ஆக ஆக நல்லா இறுகிடுங்க. இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து இதே மாதிரியே செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. ஸோ பாசிப்பருப்பு பாயசம், அரிசி பாயசம், அவல் பாயசம் எது வேணாலும் நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாங்க, ரொம்ப சூப்பராக. எல்லாருக்கும் இனிய நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். அல்லிம் தர்பாருடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய். Have it. Yummy, yummy. See you next.